Hello students, welcome to the channel Neet Ncert Tamil. So, in our video, we discuss the atomic model of applications. In this video, we will discuss the problems based on the problems. The points are important. That is based on the problems we solve. And the points we will talk about. So, we will discuss three types of energy. First one, ionization energy. Second one, separation energy. Third one, excitation energy. In the moon kind of definition, plus either one the question la N1 value, N2 value, we have to add it. So first we discuss ionization energy. Ionization energy. So energy related questions la in the terms vandu ungalku use pannuvaanga. Ipo ionization energy appadina enna appdin paathina ipo or atom irukku. Okay va? Or atom irukku. Atom ke center la enna irukum nucleus irukum nucleus la pakkathla enna shell irukum first shell irukum okay va first shell illna enna solluvom first energy level nu solluvom so idhila ennoda value enna irukum ennoda value 1 nu irukum okay va idha nama enna nu solluvom appadina ground state appadina solluvom so first energy level enna nu solluvom ground state appadina solluvom okay va ipo inda ground state la oru electron irukku okay va inda ground state la oru electron irukku idu vandu oru element da idu endha compound odiyum combine aagala ipdi isolated atom ah irukumbodhu isolated atom okay va edodeyume combine aagama thaniya oru atom irukku idoda ground state la oru electron irukku inda electron ah na remove panni velila edukanum okay va na idu electron ah remove panni velila edukanum adukku enakku evlo energy thevapadudhu abingiradhu dhaan nama ionization energy appdinu solvom ipo ionization energy na enadhu energy required to okay va evlo energy thevapadudhu edukku appdina to liberate an electron inda electron irukla adha nama enna pannom free pananum edhila irundhu from the ground state okay va adoda ground state la inda electron free pananum adhu eppa adhu or isolated atom ah edodeyume combine aagama irukumbodhu ground state la ulla or electron remove பண்றதுக்கு அதாவது liberate பண்றதுக்கு எவ்வளவு எனர்ஜி தேவைப்படுது அப்படிங்கறது தான் நம்ம ionization energy அப்படினு சொல்வோம் ஓகேவா சோ இதில நம்ம n1 value எப்படி எடுத்துக்கணும் n2 value எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம் இப்போ n1 value இது ground state ல இருந்து remove பண்றதனால n1 ஓட value 1 n2 ஓட value infinite நம்ம எடுத்துக்கணும் ஓகேவா நம்ம என்ன பண்ணப் போறோம் அந்த எலக்ட்ரானை liberate பண்ணி விடப் போறோம் சோ n2 ஓட value infinite னு கன்சிடர் பண்ணோம் n1 ஓட value 1 அப்படினு கன்சிடர் பண்ணனும் Next, we will discuss separation energy. But that is why we have a word for meaning. That is why we have excited state. Now, n is equal to 1 அப்படிங்கற அந்த ஷெல்ல இருந்தது அப்படினா அது என்னன்னு சொல்வோம் கிரவுண்ட் ஸ்டேட் அப்படினு சொல்வோம் இதுக்கு அடுத்து அடுத்து உள்ள ஷெல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எக்ஸைட்டட் ஸ்டேட் அப்படினு சொல்வோம் ஓகேவா எக்ஸைட்டட் ஸ்டேட்னா என்னது கிரவுண்ட்ல இருந்து எனர்ஜி அப்சார்ப் பண்ணிட்டு இன்னொரு ஹையர் லெவலுக்கு என்ன பண்ணுது அப்படினா எலக்ட்ரான் வந்து ஷிஃப்ட் ஆகுறது தான் நம்ம எக்ஸைட்டட் ஸ்டேட் அப்படினு சொல்றோம் இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க டம்ஸ் அப்படினா ஃபர்ஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட் அப்படினு யூஸ் பண்ணுவாங்க First excited state. That is first excited state. N is equal to 1 length. First excited state. N is equal to 2 excited state. First excited state use pananga. N node value n and 2 and 1 and so first excited state abdina. N is equal to 2. Second excited state na ungalku solranga. Second excited state. Second excited state na enadhu 2 irukku. So second excited state na n is equal to 2 இருக்கும்போது என்ன பண்ணுது அப்படினா எக்ஸைட் ஆகுது ஓகேவா n is equal to 2 ங்கற ஆர்பிட்ல இருக்கும்போது இது எக்ஸைட் ஆகுது எங்க எக்ஸைட் ஆகும் n is equal to 3 ங்கற இடத்துக்கு தான் எக்ஸைட் ஆகும் சோ செகண்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்னா n is equal to 3 இதெல்லாம் நீங்க कंफ्यूज பண்ணிக்கவேனா பட் உங்களுக்கு கான்செப்ட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன் சோ இப்ப எக்ஸைட்டட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்னாங்கனா ஃபர்ஸ்ட் னு கொடுத்திருந்தாங்கனா n ோட வேல்யூ அதோட ஒரு நம்பர் கூட நீங்க எடுத்துக்கணும் n is equal to 2 செகண்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட் னு கொடுத்திருந்தாங்கனா n ோட வேல்யூ 3 னு எடுத்துக்கணும் ஓகேவா 2 ஓட ஒரு நம்பர் கூடனா 3 இப்போ உங்களுக்கு थर्ड எக்ஸைட்டட் ஸ்டேட் னு கொடுக்குறாங்க third excited state னு கொடுத்தாங்க அப்படினா n is equal to என்ன எடுக்கணும் 4 எடுக்கணும் ஓகேவா இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட் நம்ம எந்த எனர்ஜி பத்தி டிஸ்கஸ் பண்ணப் போறோம் செப்பரேஷன் எனர்ஜியை பத்தி டிஸ்கஸ் பண்ணப் போறோம் செப்பரேஷன் எனர்ஜி சோ இப்போ நீங்க அயனைசேஷன் எனர்ஜியில பாத்தீங்க அப்படினா கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கிற ஒரு எலக்ட்ரானை லிபரேட் பண்றதுக்கு எவ்வளவு எனர்ஜி தேவைப்படுது அப்படிங்கறத தான் அயனைசேஷன் எனர்ஜி அப்படிங்கிறது இப்போ செப்பரேஷன் எனர்ஜி அப்படினா எக்ஸைட்டட் ஸ்டேட்ல லைக் n is equal to 2 லயோ n is equal to 3 லயோ இல்ல n is equal to 4 லயோ இருக்கிற ஆர்பிட்ல உள்ள எலக்ட்ரானை நம்ம ரிமூவ் பண்ணனும் அப்படினா அத லிபரேட் பண்ணனும்னா எவ்வளவு எனர்ஜி தேவைப்படுது அப்படிங்கறத தான் செப்பரேஷன் எனர்ஜி அப்படிங்கிறது இப்போ செப்பரேஷன் எனர்ஜி அப்படினா
ஒரு ஆட்டம் இருக்குது, சென்டரில் நியூக்ளியஸ் இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஷெல், என்எஸ் ஈக்குவல் டு 1. அதுக்கடுத்து என்ன இருக்கும், செகண்ட் ஷெல் இருக்கும், என்எஸ் ஈக்குவல் டு 2. ஓகேவா? அடுத்து என்ன இருக்குது, தேர்ட் ஷெல் இருக்கும், என்எஸ் ஈக்குவல் டு 3. இது மாதிரி என்எஸ் ஈக்குவல் டு 4, 5 ஷெல்ஸ் வந்து இருக்கும். இப்போ இந்த செகண்டு இல்லைனா தேர்டு இது மாதிரி இருக்கிற இந்த எக்ஸைட்டட் ஸ்டேட், அது எந்த எக்ஸைட்டட் ஸ்டேட் வேணாலும் இருக்கலாம், ஃபர்ஸ்ட்டாக இருக்கலாம், செகண்டாக இருக்கலாம், தேர்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட்டில் இருக்கிற அந்த எலக்ட்ரானை நான் லிபரேட் பண்ணணும் அப்படின்னா, ஓகேவா, அது என்ன பண்ணணும், ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு எவ்வளோ எனர்ஜி தேவைப்படுது அப்படிங்கிறதா எனது செப்பரேஷன் எனர்ஜி அப்படிங்கிறது. இதில் N1 வேல்யூ நம்ம என்ன எடுத்துக்கணும், கிரவுண்ட் ஸ்டேட்டை நம்ம கன்சிடர் பண்ணல, எக்ஸைட்டட் ஸ்டேட் மட்டும்தான் இங்கே செப்பரேஷன் எனர்ஜிக்கான மீனிங். ஸோ அப்போ எக்ஸைட்டட் ஸ்டேட்டுங்கும் போது N1 இஸ் ஈக்குவல் டு 2, 3, 4, 5 இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ N2 இஸ் ஈக்குவல் டு இன்ஃபினிட். ஓகேவா? N2 இஸ் ஈக்குவல் டு இன்ஃபினிட். இப்போ உங்களுக்கு செப்பரேஷன் எனர்ஜி அண்ட் அயனைசேஷன் எனர்ஜிக்கான டிஃப்ரென்ஸ் தெரியணும். கிரவுண்ட் ஸ்டேட்டில் உள்ள எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அது அயனைசேஷன் எனர்ஜி. இது எக்ஸைட்டட் ஸ்டேட்டில் இருக்க எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அது செப்பரேஷன் எனர்ஜி. ஸோ நம்ம தேர்டு பார்க்க போகிற எனர்ஜி என்ன அப்படின்னா எக்ஸைட்டேஷன் எனர்ஜி. எக்ஸைட்டேஷன் எனர்ஜி. ஸோ அப்போ எக்ஸைட்டேஷன் எனர்ஜி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆட்டம் இருக்குது, இந்த ஆட்டமில் சென்டரில் என்ன இருக்கும், நியூக்ளியஸ் இருக்கும். இது என்ன ஸ்டேட், இது வந்து ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ஸ்டேட். நெக்ஸ்ட் என்ன இருக்கும், என்எஸ் ஈக்குவல் டு 2, அதாவது இது என்னது, ஃபர்ஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட். என்எஸ் ஈக்குவல் டு 2 அப்படின்னா ஃபர்ஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட். அடுத்து என்ன இருக்கும், இப்போ உங்களுக்கு நான் இங்கே தனியாக ட்ரா பண்ணி காட்டுறேன். இங்கே ப்ளஸ் இருக்குது, இது ஃபர்ஸ்ட் 1, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து. ஓகேவா? இதில் வந்து இது வந்து என்னது, என்எஸ் ஈக்குவல் டு 1, இது என்எஸ் ஈக்குவல் டு 2, இங்கே உள்ளது என்எஸ் ஈக்குவல் டு 3, இங்கே உள்ளது என்எஸ் ஈக்குவல் டு 4. ஓகேவா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு எலக்ட்ரான்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இப்போ இது வந்து என்னது, கிரவுண்டு ஸ்டேட். ஓகேவா? என்எஸ் ஈக்குவல் டு 1 என்னது, கிரவுண்டு ஸ்டேட். இந்த கிரவுண்டு ஸ்டேட்டில் உள்ள எலக்ட்ரானை நீங்கள் ஃபஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்லேயோ, இல்லை செகண்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்லேயோ, இல்லை தேர்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்லேயோ நீங்கள் என்ன பண்ணணும், ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ இங்கே இருக்க எலக்ட்ரானை என்ன பண்ணணும், இந்த இடத்துக்கோ இல்லை இந்த இடத்துக்கோ இல்லை இந்த இடத்துக்கோ நீங்கள் என்ன பண்ணணும், ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த டயக்ராம் உங்களுக்கு கிளியர் ஐடியா தரும். இப்போ நியூக்ளியஸ் இருக்குது, இது ஃபர்ஸ்ட் ஷெல், செகண்ட் ஷெல், தேர்ட் ஷெல், இது ஃபோர்த் ஷெல். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் ஷெல்னா என்னது, என்னோட வேல்யூ 1, அது என்னென்னு சொல்லுவோம், கிரவுண்ட் ஸ்டேட்னு சொல்லுவோம். செகண்ட் ஷெல்னா ஃபர்ஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட், தேர்ட்னா செகண்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட், ஃபோர்த்துனா தேர்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட். இதை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ கிரவுண்ட் ஸ்டேட்டில் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் இருக்குது. ஓகேவா? இதுதான் கிரவுண்ட் ஸ்டேட். என்எஸ் ஈக்குவல் டு 1னா கிரவுண்ட் ஸ்டேட். இங்கே இருக்க எலக்ட்ரானை நான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட், இல்லைனா வந்து செகண்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட், இல்லைனா தேர்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த எலக்ட்ரானை ஷிஃப்ட் பண்ணணும். இங்கே கிரவுண்ட் ஸ்டேட்டில் இருக்க எலக்ட்ரானை ஏதோ ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு நான் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா எனக்கு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து தேவை. அந்த எனர்ஜியை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா எக்ஸைட்டேஷன் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? கிரவுண்ட் ஸ்டேட்டில் இருக்க ஒரு எலக்ட்ரானை ஏதோ ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி தேவை அப்படிங்கிறதா நம்ம எக்ஸைட்டேஷன் எனர்ஜின்னு சொல்லுவோம். இதில் நம்ம N1 வேல்யூ என்னன்னு கன்சிடர் பண்ணுவோம், இது கிரவுண்ட் ஸ்டேட்டில் இருக்கிறதுனால 1 அப்படின்னு கன்சிடர் பண்ணுவோம். N2 வேல்யூ என்னன்னு கன்சிடர் பண்ணுவோம், ஏதோ ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட். ஓகேவா? செகண்டாக இருக்கலாம், அதாவது ஃபர்ஸ்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்டாக இருக்கலாம். இப்போ என்னோட வேல்யூ 2 இருக்கும், செகண்ட் எக்ஸைட்டட் ஸ்டேட்னா என்னோட வேல்யூ 3 இருக்கும், தேர்ட்னா 4 இருக்கும். ஸோ ஏதோ ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு நம்ம என்ன பண்ணோம், அதை ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ N2 வேல்யூ 2, 3, 4 எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதுதான் எனது எக்ஸைட்டேஷன் எனர்ஜி அப்படிங்கிறது. இப்போ இதை நீங்கள் நோட் பண்ணிங்க அப்படின்னா இதில் உள்ள எல்லாத்துக்குமே, அதாவது அயனைசேஷன், செப்பரேஷன், எக்ஸைட்டேஷன், மூணுத்துக்குமே நம்ம என்ன பண்ணுறோம், எனர்ஜியை கொடுக்குறோம். ஓகேவா? பிகாஸ் எனர்ஜியை கொடுத்தா தான் அதை நம்மளால் லிபரேட்டும் பண்ண முடியும், ஒரு இதுலேருந்து இன்னொருக்கு ஷிஃப்ட்டும் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம எனர்ஜியை கொடுக்குறோம். நம்ம எனர்ஜியை ப்ரொவைட் பண்ணுறதுனால அது ஒரு எண்டோதெர்மிக். அப்போ இந்த மூணு வேல்யூஸுமே என்னது, பாசிட்டிவ் வேல்யூஸ் தான். ஓகேவா? அயனைசேஷன், செப்பரேஷன், எக்ஸைட்டேஷன், இது மூணுமே என்ன வேல்யூ, பாசிட்டிவ் வேல்யூ தான் இருக்கும். இதை நீங்கள் நோட்னு போட்டு கீழே எழுதிக்கங்க. ஆல் தீஸ் கைண்ட்ஸ் ஆஃப் எனர்ஜிஸ், all these kinds of energies are positive. இதில் உள்ள எல்லா கைண்ட் ஆஃப் எனர்ஜியுமே என்னது, பாசிட்டிவ் வேல்யூ. ஸோ அந்த வீடியோவில் நம்ம மூணு எனர்ஜி பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது ரிலேட்டடான கொஷின்ஸ் அண்ட் போர் அப்ளிகேஷனை பற்றின கொஷின்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். அது எல்லாமே நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி இந்த சம்ஸை வந்து சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் இல்லைனா டெலிகிராம் குரூப்பில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டாபிக் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.